புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 3 பெரிய வெங்காயம், 4 பல்லு பூண்டு, 2 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தட்டில் தனியாக மாற்றி வச்சுட்டு அதே வடைச்சட்டியில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன் நிறைய போட்டு செவக்க வறுத்தெடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே வடைச்சட்டியில் 3 கைப்பிடி புதினா சேர்த்திருக்கேன். புதினா சேர்த்தி நல்லா வதக்கிக்கலாம். புதினாவில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டுனதுக்கப்புறம் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பச்சை வாசம் போன அளவுக்கு நல்லா வதக்கிக்குங்க. இப்போ 1/4 மூடி தேங்காய் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக புளி, 1 ஸ்பூன் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்தி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை சேர்த்திருக்கேன். பொட்டுக்கடலை ஆப்ஷன் தான், சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்செடுத்திங்கன்னா சூப்பரான புதினா சட்னி ரெடி. இது இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு கூட போட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.